ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஃபுட் இஸ் லவர் 2020. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹனி சிக்கன். இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஹனி சிக்கன் செய்ய 1/2 kg வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்துட்டு போன்லெஸ் சிக்கன் கூட எடுத்துக்கலாம். இதை வந்து மேரினேஷன் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சில்லி பவுடரும் 1 ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி சில்லி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது போக வந்துட்டு ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா வந்து எல்லா பக்கம் கோட் ஆகிற மாதிரி கலந்தாச்சுங்க. இப்போ இது ஒரு 1/2 மணி நேரம் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு மேரினேட் பண்ணிடுறேன். இப்போ ஒரு 1/2 hour வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது இருக்கட்டும். இந்த மேரினேட் பண்ண சிக்கனை வந்துட்டு நம்ம வந்துட்டு கோட் பண்ணணுங்க. அதுக்காக வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு சிக்கன் பீஸஸாக எடுத்து நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கோட் பண்ணிக்கலாம். எக்ஸஸ் மாவை வந்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம வந்துட்டு உதறி விட்டுட்டு நம்ம வந்து எடுத்து வச்சிடலாங்க. இதே மாதிரி எல்லா சிக்கன் பீஸஸையும் நம்ம வந்துட்டு கோட் பண்ணிக்கலாம் கார்ன்ஃப்ளவரில். இப்போ எல்லா சிக்கன் பீஸஸையும் வந்துட்டு நான் வந்து கார்ன்ஃப்ளவரில் வந்து நல்லா கோட் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ இதை பொரிச்சு எடுக்கணும். இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் காய வச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கேங்க. இதில் வந்து சிக்கன் பீஸஸ் ஒன்றா ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சிக்கன் குக் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரியே நம்ம எல்லா சிக்கனையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து இன்னொரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்துட்டு ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுருக்கேங்க. அது 1 டேபிள் ஸ்பூன் இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். எள்ளு கூடவே வந்துட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்குது. அதே மாதிரி குடமிளகா வந்துட்டு ஒரு 1/2 குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். க்ரீன் சில்லி வந்துட்டு ஒரு க்ரீன் சில்லி வந்துட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இது ஒரு தடவை நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் லைட்டாக வறுபட்டதும் நம்ம வந்துட்டு வெங்காயம் வந்து ஒரு 1/2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். குடமிளகா வந்து ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ இதையும் ஒரு தடவை நல்லா வதக்கிக்கலாம். இது லைட்டாக கலர் மாதிரினா போதுங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதை நம்ம சாஸஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் வந்து சில்லி சாஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு டொமேட்டோ கெச்சப் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து வினிகர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சாஸஸ் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டாச்சுங்க. இதுக்கு வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து சாஸஸில் உப்பு இருக்கும், அதனால் வந்து லைட்டாக சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கிறேங்க. பெப்பர் வந்துட்டு உங்கள் இஷ்டம் தான், வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன்லாம் சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கன் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அந்த சாஸஸ் எல்லாம் நல்லா வந்துட்டு போட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து கடைசியாக வந்து ஹனி சேர்த்துக்கலாம். தேன் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தேன் சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம சமைக்கக்கூடாது, அதனால் வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. கடைசியாக வந்து நான் வந்துட்டு கார்னிஷிங்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்துட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளோட ஹனி சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தட் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே டியூன்.